ஹாய் வர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பிளேஸ் தான். ஸோ இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து எங்களுடைய அக்காவோட இது வந்து ஒரு அக்கா அவங்க வீட்டை சுற்றி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போட்டு விட்றேன். ஏன்னா அந்த வீட்டில் வந்து வீடியோ எடுக்க முடியாது, பிகாஸ் மாடுங்க வேறு இருந்துச்சு. சரி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து எடுத்து விட்றேன், கண்டிப்பாக எடுத்து போடுறேன். டுமாரோ கூட நான் எடுத்து டைம் இருந்துச்சுன்னா எடுத்து போடுறேன். ஸோ வந்து இது வந்து நம்ம வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு, அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் 2 பேர். ஸோ எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ அதில் வந்து இது வந்து எங்கள் அக்கா, இங்கே இருக்கிறது வந்து எங்கள் அக்கா, இந்த சைடு இருக்கிறது வந்து அவங்க ஃப்ரெண்டு. ஓகேவா? ஓகே. அங்கே இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தென்னை மரங்கள் தான் எல்லாமே. பாருங்கள், வாட்டர் நைஸ் ஃபீச்சர். ஓகே. ஸோ நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம இங்கே சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகே. இது வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க அதாவது அவங்க வளர்க்குற செடிகள் வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு நிலம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நிலம் தான் இது. ஸோ அந்த மாதிரி நிலம் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அங்கே வந்து வீடு இருக்குது, அங்கே வீட்டுக்கு போவோம் வாங்க. ஸோ இது வந்து எல்லாமே கல்லுக்கெல்லாம் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பர்த்டேனால தான் ஃபேஸ் காட்டினேன். அது போன வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து சும்மா வந்து நம்ம சாதாரணமாக எடுக்க போகிறதுனால ஃபேஸில் காட்டுறதில்ல, சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பமரம், சின்ன வேப்பமரம் தான். அண்ட் நெக்ஸ்ட்டு இது என்னதுன்னா இது வந்து அப்படியே ஃபுல்லாக இலைங்க. இது பார்த்திங்க அப்படின்னா சொரக்காய் செடி. ஓகேவா? சொரக்காய் வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா இதிலேருந்து நம்ம ஈஸியாக பறிச்சுக்கலாம், நிறையா இருக்கும். ஸோ அதில் வளர்கிற பூ தான் வந்து இது. ஸோ பார்த்திங்கன்னா தெரியுது. ஸோ அந்த பூ அண்ட் இது ஃபுல்லாக வந்து சொரக்காய் மரங்கள். அண்ட் அதில் நடுவில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேப்பமரம் மாதிரி. அதாவது வந்து எதுக்கு வேப்பமரம் வச்சுருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன். செடிகளில் வந்து பூச்சி நிறைய வந்து அண்டும், சரியா? பூச்சி வந்து அண்டக்கூடாது, அந்த காரணத்துக்கு தான் வந்து நடுவில் வேப்பமரம் வச்சுருக்காங்க. வேப்பமரம் நம்ம வீட்டில் வந்து கிருமி நாசினிகளுக்காண்டி தான் வைப்போம். ஸோ அதே மாதிரி தான் இவங்க வந்து இந்த மாதிரி வேப்பமரம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து முள்ளுச்செடி. ஸோ இதெல்லாம் அங்கங்கே இருக்கும் இந்த மாதிரி முள்ளுச்செடிங்க, சரியா? இது வந்து எப்படி தான் தாவரங்கள் அவங்க எங்கே வளர்த்தாலும் கண்டிப்பாக அது வந்துடும். ஸோ இது ரோடு, நான் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இப்போ போகையிலேயே நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன், அதில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்து இலைங்க. இதெல்லாம் வந்து சும்மா வச்சுருக்கு, சாதாரணமான இலைங்கள் தான். அண்ட் இது வந்து வேப்ப மரம் பாருங்கள். அண்ட் அங்கே இருக்கிறது ஒரு இலைகள். இது ஒரு இலை, சரி. இது வந்து இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்கு முள்ளுச்செடி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து இது பண்ணுறாங்க, செடிகள் வளர்க்குறாங்கல்ல. ஸோ அந்த காரணத்துக்காண்டி தான், சரியா? அதே மாதிரி இந்த இலைகளை பாருங்கள். ஸோ இதுவும் இலைகள் தான். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வளர்க்குற செடி. அதாவது அந்த இடம் அதாவது அவங்க இருக்கிற இடங்கள் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செடி தான். பாருங்கள், தெரியுதா? ஓகே. இது பார்த்தீங்கன்னா கிணறு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே தான் கிணறு இருக்குது. ஸோ கிணத்துக்குள்ளே போய் விழுந்துருவோம், அதனால் நம்ம போயிடலாம். ஓகே. நெக்ஸ்ட்டு இது ஒரு மரம், டேங்க். இதெல்லாம் வந்து அதாவது எல்லாமே வந்து இயற்கை பற்றி சம்மந்தமானதாக நான் உங்களுக்கு வந்து போட்டு விட்றேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இயற்கை சம்மந்தமான வீடியோஸ் தான். அண்ட் நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்க அப்படின்னா வந்து செடி, மண் இதெல்லாம். அண்ட் அது வந்து வேலி. இங்கே பார்த்திங்கன்னா வேலி போட்டிருக்காங்க அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில். பார்த்திங்கன்னா வேலி இருக்கா? ஓகே. நம்ம வந்து இவ்வளோதான் இந்த இடத்துல இருக்குது. நம்ம வந்து அங்கே வரை போய் பார்ப்போம். ஸோ இது எல்லா இடங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நான் வந்து இது யாருக்கு பிடிக்குதோ அவங்க மட்டும் பாருங்கள். நீங்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மட்டும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் அப்படியே வந்து இயற்கையாக இருக்குதா? ஸோ அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மட்டும் பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கே வந்து நடக்கிறதுக்கே நல்லா தான் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், கால் தடங்கள் வந்து இந்த மாதிரி மண்ணில் இது பதியணும். ஸோ அதெல்லாம் பைப்பு, இந்த கம்பி, அதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஓகேவா, தண்ணி வேணும்னா அவங்க வந்து இந்த பைப் மூலமாக தான் எடுப்பாங்க. ஸோ ஓகே, இந்த செடிகள் எல்லா இடத்துலையும் அதிகமாக வேப்ப மரம் தான் வச்சுருக்காங்க. ஓகேவா, ஸோ இதுவும் வேப்ப மரம் தான். நம்ம உடம்புக்கு ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் வேப்ப மரம் தான். ஓகே, அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா வேப்ப மரம். ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துலலாம் போனோம்னா அப்படின்னா கண்டிப்பாக பயமாக இருக்கும். ஓகேவா, ஓகே. ஸோ வாங்கி இதை பார்க்கலாம். ஸோ இதுவும் என்ன இது வேப்பம் மாதிரி தான் இருக்குது. இதுவும் வேப்ப இலை தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வேப்ப மரங்கள் செடி கொடிகள் அதில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கம்பி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தெரியுதா, பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் சுற்றி வேப்ப மரம். ஓகேவா, அது வந்து நம்ம வீடு. ஓகேவா, அங்கே தான் நான் வந்து இருக்கேன். ஓகேவா, ஸோ சுற்றி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே, நம்ம இந்த ரோட் சைடு போகிறதுக்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக எடுத்து போட்டு விட்றேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிகாஸ் வந்து இது வந்து சின்ன ஏரியாவாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பாருங்கள். அண்ட் நான் வந்து உங்களுக்கு வந்து ரோட் சைடு போகும்போது தனியாக அதை அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ரோட் சைடு போகிறதையும் நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு ரோட் சைடு போகிறது தான் நம்ம வந்து போகும்போது நான் வந்து இதோட அப்படியே கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வேப்ப மரம் தான். ஸோ அதே மாதிரி வேப்ப இலைகளில் வந்து நைட்டு பறிக்கக்கூடாது, ஏன்னா அது செத்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ நைட் நேரத்தில் இந்த மாதிரி இலைகளை வந்து பறிக்கவே கூடாது. ஸோ பாருங்கள், சின்ன சின்ன செடி கொடிகள் எல்லாமே இங்கே வளர்த்துருக்காங்க. ஓகே, ஸோ வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள் அந்த ரோடு வந்து நம்ம போகும்போது பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இந்த ரோடு போகும்போது நம்ம பார்க்கலாம். சரியா, அங்கே வரையும் நம்ம வீடு வரையும் போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அங்கே போய் சுற்றி காட்டுறேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம சொன்ன மாதிரி வந்தாச்சு. ஸோ வாங்க இப்போ வந்து வண்டியில் போகலாம். வண்டி வரும் இப்போ. ஸோ நம்ம வண்டியில் தான் போக போகிறோம். பாருங்க, இப்போ நம்ம வீடு வரையும் வந்து அங்கே தான் வந்து போக போகிறோம். ஸோ போகையில் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து நான் காட்டுறேன். ஸோ இந்த வண்டி வருது, ஏறிட்டு பார்க்கலாமா? ஓகே, வாங்க போகலாம். ஸோ எல்லாமே நீங்களாம் தெரியல, கவலைப்படாது. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ நம்ம வீடு வந்துருச்சு.
எல்லாம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்தெல்லாம் சுற்றி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ திஸ் இஸ் அவர் ஹவுஸ். ஸோ பாருங்க, இதான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, அண்ட் கமெண்ட் பண்ணிக்கிடுங்க என்னென்னு. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.